Hi friends, welcome to Poriyalaninpayanam. Previous videos la nama effective rake and relief angle ஓகேங்களா turning ஆப்ரேஷனுக்கு எப்படின்னு சொல்லிட்டு previous videosல பார்த்திருப்போம். In case பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. இந்த வீடியோஸ்ல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படினா oblique machining ஓகேங்களா oblique machining எப்படி orthogonal machining கன்வர்ட் பண்றது கன்வர்ட் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம எப்படி ப்ராப்ளம்க்கு யூஸ் பண்றது அந்த நோட்டேஷன்ஸ் எல்லாமே வந்து நம்ம டீடைலா பார்க்கலாம் சரிங்களா ஃபர்ஸ்ட் analysis of orthogonal machining ஓகேங்களா அதாவது ப்ராப்ளம் சால்வ் பண்றதுக்கு orthogonal machiningல என்னென்ன டேர்ம்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் தேவைப்படுது அப்படினு சொல்லிட்டு பார்த்துக்கலாம் சரிங்களா அத பார்த்துட்டு நெக்ஸ்ட் oblique machiningஸ்க்கு பாப்போம் ஃபர்ஸ்ட் T1 ன்னா என்னன்னு தெரியும் நமக்கு uncut chip thickness ஓகேங்களா T1 ன்றது uncut chip thickness அதே போல B ன்றது width of chip ஓகேங்களா in case இந்த ரெண்டு டேட்டாவும் क्वेश्चंसல கொடுக்காம if ஓகேங்களா feed and d feed and depth are given ஓகேங்களா क्वेश्चंसல feed and given question depth of cut क्वेश्चंसல கொடுத்திருந்தாங்க அப்படினா இப்போ uncut chip thicknessக்கு நம்ம எதை எடுத்துக்கணும் அப்படினா feed நம்ம எடுத்துக்கணும் ஓகேங்களா அதே போல depth of width of cutக்கு depth of cut நம்ம எடுத்துக்கணும் ஓகேங்களா இதுதான் வந்து நமக்கு கண்டிஷன்ஸ் அதே போல in case of ஓகேங்களா இப்போ क्वेश्चंसல நமக்கு depth and width are given ஓகேங்களா depth and width கொடுத்திருந்தாங்க அப்படினா டைரக்டா widthக்கு நம்ம b எடுத்துப்போம் அதே போல depth of cut வந்து இந்த இடத்துல t1 ஓகேங்களா கிளியரா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது நம்ம ப்ராப்ளம் சால்வ் பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் ஆகும் இது ஏன் இவ்வளவு முக்கியம் அப்படினு சொல்லிட்டு ஓகேங்களா in case அதே போல क्वेश्चंसல if f and w are given அதாவது feed and width are given இந்த ரெண்டு டேட்டாவும் கொடுத்துட்டாங்க அப்படினா t1 and b எது எதுக்கு எடுத்துக்கணும் அப்படினா t1 தான் வந்து நமக்கு f and w தான் வந்து நமக்கு b ஓகேங்களா ரொம்ப ரொம்ப முக்கியமான டேர்ம்ஸ் இத கரெக்ட்டா நோட் பண்ணி வெச்சுக்கோங்க feed and depth of cut கொடுத்தாங்க அப்படினா நம்ம uncut chip thicknessக்கு எதை எடுத்துக்கணும் அதே போல width of chip இதுக்கு எதை எடுத்துக்கணும் அப்படினு சொல்லிட்டு ஓகேங்களா கிளியரா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க இது ப்ராப்ளம் சால்வ் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா ஆகும் ஆர்த்தோகனல் மெஷினிங்ல சரிங்களா அதே போல ஆர்த்தோகனல் மெஷினிங் எல்லா இந்த ஆப்ளிக் மெஷினிங் and ஆர்த்தோகனல் மெஷினிங் இந்த ரெண்டு மெஷினிங் நம்ம ப்ராப்ளம் சால்வ் பண்றதுக்கு இந்த 5 பாராமீட்டர்ஸ் நமக்கு கண்டிப்பா வந்து தெரிஞ்சிருக்கணும் ஓகேங்களா என்னென்ன பாராமீட்டர்ஸ் அப்படினா ரேக் ஆங்கிள் இந்த ரேக் ஆங்கிள் வந்து நமக்கு டைரக்டா டூல் ஜியோமெட்ரி கொடுத்திருந்தாங்க அப்படினா டைரக்டாவே நம்ம இதை எடுத்துக்கலாம் அதே போல uncut chip thickness ஓகேங்களா uncut chip thickness டைரக்டா கொடுத்திருந்தாங்கனா ஓகே in case இந்த ஃபார்மட்ஸ்ல கொடுத்திருந்தாங்க அப்படினா நம்ம ஆர்த்தோகனல் மெஷினிங்க்கு நம்ம டைரக்டா இந்த ஃபார்மட்ஸ்ல இருந்து நம்ம எடுத்து போட்டுக்கலாம் சரிங்களா in case ஆப்ளிக் மெஷினிங்ல எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பாப்போம் சரிங்களா அடுத்து width of chip நமக்கு சேம் ப்ரொசீஜர் and cutting force and thrust force ஓகேங்களா cutting force and thrust force நம்ம மர்ச்சன்ட் சர்க்கிள்ல இருந்து அந்த ஃபார்முலாஸ் ரிலேஷன்ஷிப் எல்லாமே வந்து இந்த ஆர்த்தோகனல் மெஷினிங்க்கு இதுக்கு முன்னாடி previous வீடியோஸ்ல எல்லாமே டீடைலா பார்த்திருப்போம் in case பார்க்காதவங்க பாத்துருங்க சரிங்களா இப்போ இந்த 5 பாராமீட்டர்ஸும் எப்படி ஆப்ளிக் மெஷினிங்ஸ்ல நம்ம ஃபைண்ட் அவுட் பண்றது அப்படினு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் சரிங்களா ஃபர்ஸ்ட் நம்ம என்ன process பார்க்க போறோம் அப்படினா ஷேப்பிங் and பிளானிங் ஆபரேஷன் ஓகேங்களா ஷேப்பிங் and பிளானிங் ஆபரேஷன் இந்த ஆபரேஷன்ஸ் பாருங்க இந்த ஆபரேஷன் என்ன அப்படினா ஃபர்ஸ்ட் ஷேப்பிங் and பிளானிங் ஆபரேஷன்ன்றது சிங்கிள் பாயிண்ட் கட்டிங் டூல் ஆப்ளிக் மெஷினிங் அதாவது சிங்கிள் பாயிண்ட் கட்டிங் டூல் ஆப்ளிக் மெஷினிங் ஓகேங்களா இந்த ஆப்ளிக் மெஷினிங்ஸை நம்ம டைரக்டா வந்து சால்வ் பண்ண முடியாது ஓகேங்களா டைரக்டா சால்வ் பண்ண முடியாது இதை நம்ம என்ன பண்ணனும் அப்படினா ஆர்த்தோகனல் மெஷினிங்கா கன்வர்ட் பண்ணிட்டு ஓகேங்களா அதில இருந்து நம்ம சால்வ் பண்ண போறோம் அதாவது என்ன ஆர்த்தோகனல் அப்படினா சிங்கிள் பாயிண்ட் கட்டிங் டூல் ஆர்த்தோகனல் மெஷினிங்கா நம்ம கன்வர்ட் பண்ணனும் அதாவது சிங்கிள் பாயிண்ட் கட்டிங் டூல் ஆர்த்தோகனல் மெஷினிங் ஓகேங்களா இந்த சிங்கிள் பாயிண்ட் கட்டிங் டூல் ஆப்ளிக் மெஷினிங்கை நம்ம டைரக்டா யூஸ் பண்ண முடியாது
ஓகேங்களா. ஆப்ளிக்கிங் மிஷினிங்கில் 3 ஃபோர்ஸஸ் வரும், அதே போல் ஆர்த்தோகனல் மிஷினிங்கில் 2 ஃபோர்ஸஸ் வரும். இந்த ஃபோர்ஸஸை நம்ம டேரெக்டாக வந்து டைனமோமீட்டர் வச்சு மெஷர் பண்ண முடியும். ஆனால் இந்த ஃபோர்ஸஸை, அதாவது ஆப்ளிக்கிங் மிஷினிங்கில் நம்மளால் மெஷர் பண்ண முடியாது. கரெக்டுங்களா. அதனால் நம்ம ஆப்ளிக்குவை ஆர்த்தோகனல் மிஷினிங்கை கன்வெர்ட் பண்ணதுக்கு அப்புறமா தான் நம்மளால் டேரெக்டாக யூஸ் பண்ண முடியும். இது எல்லாமே வந்து ப்ரீவியஸ் வீடியோஸில் சொல்லியிருக்கிறோம். இன்கேஸ் ரிவிஷன் பண்ணுற மாதிரி இருக்கட்டும். ஃபஸ்ட்டு இந்த ஷேப்பிங் அண்ட் பிளானிங் ஆப்ரேஷனில் மேற்கண்ட 5 பேராமீட்டர்ஸ், அதாவது இந்த 5 பேராமீட்டர்ஸும் நம்ம எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதாவது இந்த பேராமீட்டர்ஸில் நம்மளுக்கு இதுக்கு முன்னாடியே ஃபஸ்ட்டு நோட் பண்ணிப்போம். இந்த FTன்றது ஆப்ளிக் மிஷினிங்கில் நம்மளுக்கு 2ஆக ஸ்ப்ளிட் ஆகும். கரெக்டுங்களா. அது என்ன அப்படின்னா FA அண்ட் FR. ஓகேங்களா. 2 ஃபோர்ஸஸாக வந்து ஸ்ப்ளிட் ஆகும். இந்த 2 ஃபோர்ஸஸும் என்னென்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஆனால் வந்து ஆர்த்தோகனல் மிஷினிங்ஸில் இது 2 ஃபோர்ஸஸும் ஸ்ப்ளிட் ஆகாது. ஓகேங்களா. இது வந்து ஆப்ளிக் மிஷினிங்ஸில் மட்டும்தான் இந்த 2 ஃபோர்ஸஸ் ஸ்ப்ளிட் ஆகும். கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா. மீதி இருக்கக்கூடிய இந்த 4 பேராமீட்டர்ஸும் வந்து சேம். ஆப்ளிக் மிஷினிங்கில் இந்த ஒரு பேராமீட்டர்ஸ் வந்து 2ஆக ஸ்ப்ளிட் ஆகும். ஓகேங்களா. இப்போ ஃபார்முலாஸ் பார்ப்போம் நம்ம. ஃபஸ்ட்டு ஆல்ஃபா. ஓகேங்களா. ஆல்ஃபான்றது பேக் ரேக் ஆங்கிள் ASA சிஸ்டத்துக்கு. ஓகேங்களா. அதே போல் ஆல்ஃபான்னு சொல்லிட்டு நம்ம நோட்டேஷன் சொல்லுவோம் ORS சிஸ்டத்தில். இது எல்லாமே அப்ராக்சிமேட்லி ஈக்குவல். ஸோ நம்ம டேரெக்டாக டூல் ஜியாமெட்ரிலேருந்து எடுத்தோம். ஓகேங்களா. இப்போது T1. ஓகேங்களா. அன்கட் டிப் திக்னஸை இதில் எப்படி கன்வெர்ட் பண்ணுறது அப்படின்னா T1 ஈக்குவல் டு F cos lambda. ஓகேங்களா. அப்படி இல்லை அப்படின்னா F cos இல்லை F sin CS. ஓகேங்களா. இந்த லேம்டான்றது அப்ரோச் ஆங்கிள், அதே போல் இந்த சிஎஸ்ன்றது சைட் கட்டிங் எட்ஜ் ஆங்கிள். இது எல்லாமே ப்ரீவியஸ் வீடியோஸில் பார்த்துருப்போம். இன்கேஸ் ஏதாச்சும் டவுட் இருந்தால் பார்த்துக்கோங்க. இந்த எஃப்ன்றது நம்மளுக்கு ஃபீடு, இதுக்கு முன்னாடியே பார்த்துருப்போம். ஓகேங்களா. T1 வந்து டேரெக்டாக கொடுக்காமல் இருந்தாங்க அப்படின்னா, ஃபீடு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நம்ம ஃபீடை வந்து அன்கட் டிப் திக்னஸ்க்கு எடுத்துப்போம். இந்த காஸ் லேம்டான்றது என்ன அப்படின்னா, ஓகேங்களா, இந்த காஸ் லேம்டான்றது ஆப்ளிக் மிஷினிங்கை ஆர்த்தோகனல் மிஷினிங்கை கன்வெர்ட் பண்ணும் போது இந்த காஸ் லேம்டா வந்து நம்ம இந்த இடத்துல மென்ஷன் பண்ணுவோம். ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பி. ஓகேங்களா. வித் ஆஃப் பின்றது என்ன அப்படின்னா D டிவைடட் பை காஸ் லேம்டா ஈக்குவல் டு ஆர் அதர்வைஸ் D டிவைடட் பை சைன் CS. ஓகேங்களா. இதுதான் வந்து ஃபார்முலாஸ். இது கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் மெமரி பண்ணி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. சரிங்களா. இப்போது ஃபோர்த் நம்ம FC வந்து கட்டிங் ஃபோர்ஸஸ் வந்து நம்ம டேரெக்டாகவே வந்து கொஷின்ஸில் கொடுத்துருப்பாங்க. அதனால் நம்ம டேரெக்டாகவே வந்து இந்த ஃபோர்ஸஸை மெஷர் பண்ண முடியும் ஆர்த்தோகனல் மிஷினிங்ஸில். ஸோ நம்மளுக்கு இந்த மிஷினிங்ஸை வந்து நம்ம டேரெக்டாகவே வந்து ஆப்ளிக்கு வந்து ஆர்த்தோகனல் மிஷினிங்க்கு எடுத்துக்கலாம். ஓகேங்களா. அடுத்தது FT. இந்த FT வந்து நம்மளுக்கு 2ஆக வந்து ஸ்ப்ளிட் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம். என்னென்ன அப்படின்னா FA அண்ட் FR அப்படின்னு சொல்லிட்டு. இந்த FAக்கான ஃபார்முலாஸ் பாருங்கள். FAன்றது என்ன அப்படின்னா FT இன்ட்டு காஸ் லேம்டா. அதே போல் FR ஈக்குவல் டு FT சைன் லேம்டா. ஓகேங்களா. கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்தது இப்போ இன்கேஸ் ஆஃப் மெட்டீரியல் ரிமூவல் ரேட், ஓகேங்களா, MRR மெட்டீரியல் ரிமூவல் ரேட் கேட்குறாங்க அப்படின்னா இதிலிருந்து என்ன எழுதலாம்? T1 இன்ட்டு B இன்ட்டு VC. ஓகேங்களா. T1 அண்ட் B நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா. இப்போது எக்ஸாம்பிள் நம்ம எதை எடுத்துக்க போகிறோம் அப்படின்னா F cos lambda, Bயோட வேல்யூஸ் வந்து D டிவைடட் பை cos lambda இன்ட்டு VC. ஓகேங்களா. இதில் வந்து cos lambda ஸோ கேன்சல் FD VC. VCன்றது நம்மளுக்கு இதுக்கு முன்னாடி தெரியும், கட்டிங் வெலாசிட்டி. அப்போது மெட்டீரியல் ரிமூவல் ரேட். ஓகேங்களா. மெட்டீரியல் ரிமூவல் ரேட்டுக்கான ஃபார்முலாஸ் MRR. ஓகேங்களா. இந்த 6 ஃபார்முலாஸும் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம ஆப்ளிக் மிஷினிங்கிலிருந்து ஆர்த்தோகனல் மிஷினிங்க்கு கன்வெர்ட் பண்ணும் போது இப்போது பிளானிங் ஆர் ஷேப்பிங் ஆப்ரேஷனுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படும். ஓகேங்களா. நீங்கள் டேரெக்டாக எடுத்து இந்த சம்ஸை வந்து சால்வ் பண்ணக்கூடாது. ஓகேங்களா. கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ கொஷின்ஸ் மெட்டல் கட்டிங்கில் ஒரு கொஷின்ஸில் வந்து ப்ராப்ளம் சால்வ் பண்ண சொல்லி கேட்குறாங்க அப்படின்னா, ஓகேங்களா,
இப்போது மெட்டீரியல் ரிமூவல் ரேட் கேட்குறாங்க அப்படின்னா நம்ம டேரெக்டாக FDVCன்னு தான் டேரெக்டாக போட்டுடலாம். ஓகேங்களா. இன் கேஸ் ஆஃப் இந்த பி, ஓகேங்களா, பி வித் ஆஃப் சிப் கேட்குறாங்க அப்படின்னா நம்ம டேரெக்டாக மென்ஷன் பண்ண முடியாது டின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா. அப்ளிக் மிஷினிங்கிலிருந்து ஆர்த்தோகனல் மிஷினிங்க்கு கன்வெர்ட் பண்ணதுக்கு அப்புறமா தான் சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா இந்த ஆப்ரேஷனே வந்து ஷேப்பிங் அண்ட் பிளானிங் ஆப்ரேஷன். இது வந்து ஒரு அப்ளிக் மிஷினிங். ஓகேங்களா. அப்ளிக் மிஷினிங்கை நம்ம டேரெக்டாக மென்ஷன் பண்ணக்கூடாது. ஓகேங்களா. கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான டர்ம்ஸ். செகண்ட் ஆப்ரேஷனாக நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா மில்லிங் ஆப்ரேஷன். ஓகேங்களா. இந்த மில்லிங் ஆப்ரேஷன் என்னென்னு சொல்லிட்டு பாருங்கள். அதாவது மில்லிங் ஆப்ரேஷன்றது மல்டி பாயிண்ட். ஓகேங்களா. மல்டி பாயிண்ட் ஆப்ளிக் கட்டிங் டூல். ஓகேங்களா. மில்லிங் மிஷின்ன்றது என்ன அப்படின்னா மல்டி பாயிண்ட் ஆப்ளிக் கட்டிங் டூலை வந்து நம்ம எதுவாக மாற்றுறோம் அப்படின்னா சிங்கிள் பாயிண்ட் கட்டிங் டூல், சிங்கிள் பாயிண்ட் கட்டிங் டூல், ஆர்த்தோகனல் மிஷினிங். ஓகேங்களா. உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம எப்பயுமே ஆப்ளிக்கை வந்து ஆர்த்தோகனலாக மாற்றுவோம். அதாவது சிங்கிள் பாயிண்ட் ஆப்ளிக்காக இருந்தாலும் சரி, ஆர் அதர்வைஸ் மல்டி பாயிண்ட் ஆப்ளிக்கா மிஷினிங் இருந்தாலும் சரி, எந்த வித ஆப்ளிக் மிஷினிங்காக இருந்தாலும் சரி, அதை நம்ம சிங்கிள் பாயிண்ட் கட்டிங் டூல் ஆப்ளிக் மிஷினிங்கை நம்ம கன்வெர்ட் பண்ணிட்டதுக்கு அப்புறமா தான் நம்மளோட ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண முடியும். ஓகேங்களா. இந்த மில்லிங் மிஷினிங். ஓகேங்களா. இந்த மில்லிங் மிஷினிங்கிறது ஒன்றும் கிடையாது. மல்டி பாயிண்ட் ஆப்ளிக் கட்டிங் டூலை வந்து சிங்கிள் பாயிண்ட் கட்டிங் டூலாக மாற்றுறோம். அதாவது நம்ம எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல ஒரு சிங்கிள் பாயிண்ட் கட்டிங் டூல் இருக்குது. ஓகேங்களா. அதாவது சிங்கிள் பாயிண்ட் கட்டிங் டூல், அதாவது நம்பர் ஆஃப் சிங்கிள் பாயிண்ட் கட்டிங் டூல் வந்து ஒரு சர்க்குலர் டிஸ்க்கு மேலே ரவுண்டாக ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த அமைப்புக்கு பேர் தான் வந்து மில்லிங் கட்டர். ஓகேங்களா. இது ஒன்றும் பார்த்திங்கன்னா ஒரு சிங்கிள் பாயிண்ட் கட்டிங் டூல் மாதிரி இருக்கும். அதே போல் இதை ஒன்றும் பார்க்கும்போது தனியாக ஒரு பர்டிகுலர் டைத்தில் ஸ்டாப் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இது ஒரு ஷேப்பிங் மிஷின் மாதிரியே இருக்கும். ஓகேங்களா. ஷேப்பிங் மிஷினிங். ஓகேங்களா. ஷேப்பிங் மிஷினிங் என்ன ப்ராசஸ் ஃபாலோ பண்ணுதோ அதே ப்ராசஸ் தான் வந்து இதுவும் ஃபாலோ பண்ணும். ஓகேங்களா. ஒரு சிங்கிள் பாயிண்ட் கட்டிங் டூல் தான் அந்த இடத்துல மெட்டீரியலை ரிமூவ் பண்ணும். லைக் ஷேப்பிங் மிஷினிங். ஓகேங்களா. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா இனிஷியலில் டி மினிமம். ஓகேங்களா. T1ன்றது அன்கட் சிப் திக்னஸ் அப்படின்னு சொல்லி முன்னாடியே நம்மளுக்கு தெரியும். இந்த T மினிமம், அதாவது அன்கட் சிப் திக்னஸ் வந்து இனிஷியலாக நம்மளுக்கு மினிமம் ஆகும். போக போக இந்த T மேக்ஸிமம், அதாவது அன்கட் சிப் திக்னஸ் வந்து அதிகமாகவும் வந்து வந்துட்டுருக்கும். ஓகேங்களா. கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். இதிலிருந்து T1 அன்கட் சிப் திக்னஸோட வேல்யூ என்ன அப்படின்னா T1 மினிமம் ப்ளஸ் T1 மேக்ஸிமம், ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட அந்த ஆவரேஜ் வேல்யூ தான் வந்து T1. ஓகேங்களா. ஆனால் நம்மளுக்கு மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கேசஸில், ஓகேங்களா, மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கேசஸில் இந்த T1 மினிமம் எப்படி இருக்கும் அப்படின்னா 0வாக இருக்கும். ஸோ நம்ம இதிலிருந்து T1 ஈக்குவல் டு T1 மேக்ஸ் டிவைடட் பை 2. ஓகேங்களா. இதுதான் வந்து நம்மளுக்கு T1. இந்த 5 பேராமீட்டர்ஸில் T1 ஃபைண்ட் அவுட் பண்ணிடுச்சு. அதே போல் ஆல்ஃபான்றது ரேக் ஆங்கிள். ஓகேங்களா. இதிலிருந்து 2 பேராமீட்டர்ஸ் T1 அண்ட் ஆல்ஃபா தெரிஞ்சிருச்சு. அடுத்தது என்ன அப்படின்னா இந்த T1 மேக்ஸ். ஓகேங்களா. இந்த T1 மேக்ஸை ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு டேரெக்டாக வந்து நம்மளோட ஃபைண்ட் அவுட் பண்ண முடியாது. இதுக்கு ஒரு ஃபார்முலாஸ் இருக்குது. ஓகேங்களா. அது என்னென்னு பாருங்கள். T1 மேக்ஸ் ஈக்குவல் டு 2 into Fm divided by Nz root of small d divided by capital D. Small d என்றது depth of cut. ஓகேங்களா. கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஸ்மால் d என்றது depth of cut, கேபிட்டல் D என்றது diameter of milling cutter. ஓகேங்களா. d என்றது என்ன அப்படின்னா depth of cut, அதே போல் கேபிட்டல் Dன்றது என்ன அப்படின்னா டயா ஆஃப் மில்லிங் கட்டர். ரொம்ப ரொம்ப முக்கியமானது இது. நிறைய பேர் வந்து நம்ம கன்ஃபியூஸ் ஆகிருவோம் D, ஸ்மால் d அண்ட் கேபிட்டல் D. ஓகேங்களா. அதே போல் FM
எஃப்எம்ன்றது என்ன அப்படின்னா டேபிள் ஃபீடு. இந்த இதுக்கான யூனிட் என்ன அப்படின்னா mm/minute. ஓகேங்களா, ஒரு மினிட்டில் எவ்வளோ தூரம் ஃபீடு வந்து மூவ் ஆகுது அப்படின்றத மெஷர் பண்ணுறது தான் வந்து எஃப்எம். அதே போல் நெக்ஸ்ட்டு வந்து என்னன்றது என்ன அப்படின்னா ஆர்பிஎம் ஸ்பீடு. ஓகேங்களா, நமக்கு என்னன்றது ஆர்பிஎம் ஸ்பீடு. இசட்ன்றது நம்பர் ஆஃப் டீத். ஓகேங்களா, இந்த மில்லிங் கட்டர் மேலே இருக்கக்கூடிய அந்த நம்பர் ஆஃப் டீத் வந்து இசட். ஓகேங்களா, இந்த எஃப்எம் டேபிள் ஸ்பீடுக்கு இன்னொரு ஃபார்முலாஸ் இருக்குது. என்ன அப்படின்னா எஃப்எம் ஈக்குவல் டு எஃப் இன்ட்டு என். ஓகேங்களா, இதில் வந்து எஃப்ன்றது என்ன அப்படின்னா என்னன்றது ஸ்பீடு நம்மளுக்கு எல்லாமே தெரியும். இந்த இடத்துல எஃப்ன்றது டேபிள் ஃபீட். இந்த டேபிளுக்கு ஃபீடுக்கான யூனிட்ஸ் டேபிள் ஃபீட். இதுக்கான யூனிட் என்ன அப்படின்னா mm/tooth. mm/revolution. டூத் கிடையாது, ரெவல்யூஷன். ஓகேங்களா, mm/revolution. அதே போல் இன்னொரு ஃபார்முலாஸ் இருக்குது. என்ன அப்படின்னா எஃப்எம் ஈக்குவல் டு எஃப்டி என்செட். ஓகேங்களா, இந்த இடத்துல எஃப்டின்றது என்ன அப்படின்னா டேபிள் ஃபீட். அதே சேம், ஆனால் இதுக்கான யூனிட்ஸ் என்ன இருக்கும் அப்படின்னா mm/tooth. ஓகேங்களா, கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். இதிலிருந்து நம்ம சிம்பிளிஃபிகேஷன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். நீங்கள் என்ன தான் இதில் சப்ஸ்டியூட் பண்ணாலும் இந்த யூனிட்ஸை சொல்கிறேன். ஓகேங்களா, நீங்கள் யூனிட்ஸ் இதில் சப்ஸ்டியூட் பண்ணி பாருங்கள். mm/revolution, ஆர்பிஎம் வந்து ரெவல்யூஷன் பர் மினிட். அப்போது இதுக்கான யூனிட்ஸ் என்ன வரும் mm/minute. இதுதான் வரும். கரெக்டுங்களா? அதே போல் தான் இந்த ஃபார்முலாஸ் வந்து mm/tooth. கரெக்டுங்களா? அதே போல் என்னன்றது ரெவல்யூஷன் பர் மினிட். அதே போல் Z வந்து என்ன அப்படின்னா நம்பர் ஆஃப் டூத். ஓகேங்களா, அப்போ டூத் கேன்சல் ஆகிடும், ரெவல்யூஷன் நார்மல். ஸோ mm/minute வந்து சேம் அதே யூனிட் தான் வந்து கிடைக்கும், mm/minute. ஓகேங்களா, அதாவது இந்த எஃப்எம்முக்கான ஃபார்முலாஸ் mm/minute. ஓகேங்களா, நம்மளுக்கு கொஷின்ஸில் எந்த ஃபார்முலாஸ் எந்த டேட்டாஸ் கொடுத்துருக்குறாங்கன்னு பாருங்கள். mm/revolutionல் கொடுத்துருக்குறாங்களா, ஆர் அதர்வைஸ் mm/toothல கொடுத்துருக்குறாங்களான்னு பாருங்கள். ஓகேங்களா, இந்த ரெண்டு ஃபார்முலாவும் ரொம்ப முக்கியமான ஃபார்முலாஸ். நம்மளுக்கு கொஷின்ஸில் டைரெக்டாக வந்து டேபிள் ஃபீட் mm/minute கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நம்ம டைரெக்டாகவே வந்து இந்த ஈக்குவேஷன்ஸில் சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். ஓகேங்களா, இன்கேஸ் அவங்க எஃப்எம்ஐ mm/minute கொடுக்காம வேரியேஷன்ஸில் கொடுத்துருக்குறாங்க, பர் ரெவல்யூஷன் ஆர் பர் டூத் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா நம்ம இந்த ரெண்டு ஃபார்முலாஸும் சப்ஸ்டியூட் பண்ணிது எஃப்எம்ஐ கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா தான் வந்து இந்த ஃபார்முலாஸில் போட்டு ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஓகேங்களா, ரொம்ப முக்கியமானது. ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயர் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் கேட்டிருக்கிறாங்க. ஸோ வந்து கிளியராக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா, அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு T1 அன்கட் சிப் திக்னஸ், அதே போல் ஆல்ஃபா 2 தெரிஞ்சாச்சு. அடுத்தது பி. ஓகேங்களா, பின்றது என்ன அப்படின்னா வித் ஆஃப் மினிமம். ஓகேங்களா, வித் ஆஃப் சிப். ஓகேங்களா, இது பின்றதை இந்த இடத்துல எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணோம் அப்படின்னா மினிமம் width of workpiece, width of workpiece or width of tool. ஓகேங்களா, இந்த ரெண்டுத்தில் எது மினிமமாக இருக்கோ அதை தான் நம்ம எடுத்துக்கணும் பியோட வேல்யூஸாக. ஓகேங்களா, இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் மினிமம், அதாவது width of workpiece. இப்போ எக்ஸாம்பிள் width of workpiece வந்து ஒரு 20, width of tool வந்து ஒரு 18 இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கணும் பியோட வேல்யூஸ் வந்து 18 mm. ஓகேங்களா, எது இந்த ரெண்டு டேட்டாஸில் மினிமமாக இருக்கோ அந்த டேட்டாவை தான் நம்ம பிக்கு வந்து எடுத்துக்கணும். ஓகேங்களா, அடுத்தது நம்மளுக்கு எல்லாமே தெரிஞ்ச விஷயந்தான். இப்போது பிஎஃப்எம் T1 தெரிஞ்சாச்சு, அதே போல் ஆல்ஃபாவும் நம்மளுக்கு தெரிஞ்சாச்சு, அடுத்தது பியும் தெரிஞ்சாச்சு. ஸோ அடுத்தது எஃப்சி வந்து கட்டிங் ஃபோர்ஸஸ். இந்த கட்டிங் ஃபோர்ஸஸ் வந்து ஆர்த்தகனலுக்கும் ஆப்ளிக்கும் ரெண்டு சேம். ஸோ நம்ம டைரெக்டாகவே எடுத்துக்க போகிறோம். அடுத்தது வந்து எஃப்ஏ அண்ட் எஃப்ஆர். இந்த ரெண்டு டேட்டாவும் எதுலேருந்து நம்ம எடுத்துக்க போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட் இனிஷியலே பார்த்துருப்போம். ஓகேங்களா, இந்த கட்டிங்
மிஷினிங். இந்த மிஷினிங் ஆப்ரேஷன் வந்து இனிஷியலில் நம்ம ஷேப்பிங் மிஷின்ஸை ஃபாலோ பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு ஓகேங்களா. அப்போது ரிமைனிங் இருக்கக்கூடிய எல்லா கண்டிஷனுமே வந்து சேம் ஆஸ் தட் ஆஃப் ஷேப்பிங் மிஷின் ஓகேங்களா. அப்போது ஷேப்பிங் மிஷினுக்கான ஃபார்முலாஸ் என்னென்னு பாருங்கள். FA ஈக்குவல் டு FT காஸ் ஆல்ஃபா காஸ் லேம்டா. அதே போல் FR ஈக்குவல் டு FT சைன் லேம்டா ஓகேங்களா. இது ஆக்சுவலி நம்ம ஷேப்பிங் மிஷின்ஸில் பார்த்த சேம் ஃபார்முலாஸ். அதே போல் மெட்டீரியல் ரிமூவல் ரேட் நம்மளுக்கு ரெண்டும் கேன்சல் பண்ணும்போது BD இந்த இடத்துல FM ஓகேங்களா. அதாவது பர் மினிட். இதோட யூனிட் பார்த்தோம் அப்படின்னா mm³ பர் மினிட் ஓகேங்களா. அதாவது ஒரு மினிட்டுக்கு எவ்வளோ வால்யூம் ஆஃப் மெட்டீரியல் ரிமூவ் பண்ணுது அப்படின்னு சொல்கிறத வந்து இந்த இடத்துல மெட்டீரியல் ரிமூவல் ரேட் ஓகேங்களா. இதுவும் ஒரு முக்கியமான கொஷின்ஸ். ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயருக்கு எக்ஸாம்ஸில் கேட்டிருக்கிறாங்க. ஸோ கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க.